अस्सलाम वालेकुम। वेलकम टू साज किचन। இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரசம் ரெசிபிலாம் பார்த்துருப்போம், சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய இந்த ரசம் வந்துட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே எல்லாத்துக்கும் பிடிக்கும். அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த ரசத்துக்கான ரச பவுடரில் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதால் வந்துட்டு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். சரி, இப்போ வாங்க இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டிஃப்ரெண்ட்டான ரசம் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ரசப்பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இப்போ கடாயில் எண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 1 ஸ்பூன் கொத்தமல்லி, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 4 வரமிளகாய், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் வந்துட்டு ஒரு நிமிஷம் போல் வறுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து ரசப்பொடி வந்து ஒரு 1 மந்த்து இல்லை 2 வீக் வரைக்கும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 1 ஸ்பூன் கூட எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக ஃப்ரை பண்ணி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா 1 மந்த் வரைக்கும் வேஸ்ட் ஆகாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து இந்த வறுக்கிற இந்த ரச பவுடருக்கான இந்த பொருள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் உடனே வந்து அரைச்சி உடனே வந்துட்டு ரசத்தில் சேர்க்க போகிறேன். அந்த அளவுக்கான கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறது இல்லை. அதுக்காக தான் வந்துட்டு நான் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறேன். எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம் அப்படின்னா ரசத்தோட டேஸ்ட்டு வந்துட்டு டபுள் மடங்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம அப்பப்போயே வந்துட்டு அரைச்சி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது சாம்பாருக்காக இருக்கட்டும், ரசமாக இருந்தாலுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேங்க, இப்போ 1 நிமிஷம் போல் வந்துட்டு வறுத்தாச்சு. நல்ல வாசனை வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்துட்டு இந்த ரசம் செய்ய ரசம் பவுடரில் எக்ஸ்ட்ரா ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் தாங்க. தேங்காவை இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு 3 ஸ்பூன் போல் வரும். ஃப்ரெஷ் தேங்காய் தாங்க நம்ம சேர்க்கணும். கடையில் விற்கிற இந்த கோகோனட் பவுடர்லாம் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் அந்தளவுக்கு கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்காது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து ரசம் செஞ்சால் தான் ரசத்தோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்து இது ஒரு 3 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த தேங்காயோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஆறட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதில் அடுத்ததாக வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/4 கப் வந்துட்டு புளி கரைசல் எடுத்துக்கோங்க. இந்த 1/4 கப் புளி கரைசலுக்கு 3 கப் தண்ணி. நீங்கள் எதில் வந்துட்டு இப்போ 1/4 கப் புளி கரைசல் எடுத்தீங்களோ இப்போ அதே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. 3 கப் தண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. 3 கப் தண்ணி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த புளி தண்ணி வந்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க விடலாங்க. இந்த மாதிரி கொதிக்கிறதால இந்த புளியோட பச்சை வாசனை போயிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. புளி தண்ணி நல்லா வந்துட்டு கொதிச்சிருச்சு. ஓகே, இப்போ இதில் அடுத்ததாக வந்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி, மஞ்சள் தூள், புளி கரைசல் இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் வந்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வந்துட்டு குக் பண்ணுங்கள். 3 நிமிஷத்தில் வந்து தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடும். தக்காளியோட ஜூஸ்லாம் வந்துட்டு இந்த புளி கரைசலில் இறங்கி ரசம் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம லிட் ஓப்பன் பண்ணிடலாம். தக்காளி வந்துட்டு ரொம்பவே நல்லா வெந்துடுச்சுங்க. ஓகே இப்போ வந்துட்டு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ரசப்பொடி, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரசப்பொடியை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக சேர்க்க வேண்டாம். சேர்த்தோம்னா அப்படியே கட்டி கட்டியாக ஆயிரும். அது வேறு வந்துட்டு நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக வந்துட்டு இந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லிக்விட் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அங்கே கட்டி கட்டியாகவும் இருக்காது. இப்போ இதில் அடுத்ததாக வந்துட்டு 2 கைப்பிடி துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி வேக வச்ச துவரம் பருப்பு மசிச்சு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்தாச்சு.
இப்போ இதில் அடுத்ததாக வந்துட்டு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம், கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் அந்த ரசம் டேஸ்ட்டு வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம நார்மல் ரசம்லாம் வந்துட்டு ஒரு இந்த கொதி வந்தவுடனே அப்படி டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த புளி ரசம்லாம் அப்படி தான் வைப்போம் இல்லையா? ஆனால் இந்த ரசம் வந்துட்டு ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு கரெக்டாக நல்லா கொதிக்கணும். 15 நிமிஷம் கொதிச்சா தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரசம் கொதிக்கிறதுக்கு லிட்டு போட்டு மூட தேவையில்லைங்க. மீடியம் ஃப்ளேமில் மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு கரெக்டாக கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ரசம் நல்லா கொதித்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த ரசத்துக்கான தாளிப்பை கொடுத்துடலாம். இப்போ ரசம் தாளிக்க கடாயில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம நெய் ஊற்றி ரசம் தாளிக்கிறதால ரசத்தோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப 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 நல்லாயிருக்கும். 2 டீஸ்பூன் நெய். இப்போ நெய் கொஞ்சம் சூடானதுமே 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்ச உடனே 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகாய், 1 கொத்து கருவேப்பிலை. இப்போ சூப்பராக தாளிச்சாச்சு. இப்போ தாளித்ததை நம்ம ரசத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் அடுத்ததாக வந்துட்டு 1 கைப்பிடி கொத்தமல்லி தழை. ரசத்தோட டேஸ்ட்டு வந்து இன்னுமே ரொம்ப சூப்பராக ரொம்ப வாசமாக இருக்கும். கண்டிப்பாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்ல ஃப்ளேவராக இருக்கும். 1 கைப்பிடி கொத்தமல்லி தழை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய பர்ஃபெக்டான டிஃப்ரெண்ட் டேஸ்ட் ரசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பயும் ஒரே மாதிரி ரசம் சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக இந்த டிஃப்ரெண்ட் டேஸ்ட் ரசம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம ரசப்பொடியில் எக்ஸ்ட்ரா வந்துட்டு தேங்காய் சேர்த்துருக்கோம். அந்த தேங்காய் தாங்க இந்த ரசத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். சேம் டைம் நெய்யும் போட்டும் தாளிச்சிருக்கோம். அதனால் ரசம் டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு பெரிய லைக் கொடுங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சாஜ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் வேறு புதிய ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.